வெல்கம் டு Habibah Bottles. நம்ம கல்ல பார்த்தீங்கன்னா ரெண்ட்டு சர்வீஸஸ் சேல் இருக்குது கைஸ். ரெண்ட் வகையில் நீங்கள் வந்து ப்ரெஷர் வாஷர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹை ப்ரெஷர் வாட்டர் ஜெட்டு, பவர்ஃபுல் மோட்டரு, ஃப்ளோ ரேட் அண்ட் ப்ரெஷர் கண்ட்ரோல், டியூரபிள் ஹார்ஸ் அண்ட் டைகர். யூசிங் ஏரியாஸ் எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா வெஹிக்கல் கிளீனிங், ஹோம் அண்ட் அவுட்டோர் கிளீனிங், இண்டஸ்ட்ரியல் கிளீனிங், கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸு, அக்ரிகல்ச்சர் யூஸு, பப்ளிக் ஏரியாஸு, போட்ஸ் அண்ட் மெரைன் யூஸு. இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம Habibah Bottles ரெண்ட்டு சர்வீஸஸ் சேல் செஞ்சு தரேன் கைஸ். தேங்க்யூ.